வணக்கம் நண்பர்களே. சவுதி அரேபியா கடல் ஓரத்தில் மண்ணில் உட்காந்துருக்கேன் பாருங்கள். ரொம்ப நாளாச்சு இந்தமாரி மண்ணில் உட்காந்து ஃபீல் பண்ணி. அதனால் எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். கடல் அலை ஓசையில் உட்காந்துருக்குறோம். சோகம் எதும் சுமையே இல்லை, சுகங்கள் கூட சுகமே இல்லை. ஆதரவை தந்தால் கூட அதையும் இங்கு அறிந்தாயில்லை. வந்ததுண்டு போனதுண்டு, உன் கணக்கில் ரெண்டும் ஒன்று. வரவும் உண்டு செலவும் உண்டு, உன் கணக்கில் வரவே உண்டு. ஊரெங்கள் பிள்ளை என்று இன்று சொல்லக்கூடும். உலகம் உந்தன் சொந்தம் என்று உந்தன் உள்ளம் பாடும். நீ யாரோ அன்பே அமுதே, ஆலோலம் பாடி அசைந்தாடும் காற்றே. அதை கேட்டு தூங்கும் ஆவாரம் பூவே. தனியானால் என்ன துணை இங்கே, நான் பாடும் பாட்டுண்டு. அமுதே என் கண்ணே பசும் பொன்னே, இனி துன்பம் ஏன் இங்கு. ஆலோலம் பாடி அசைந்தாடும் காற்றே, அதை கேட்டு தூங்கும் ஆவாரம்